கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த கால வேளையில் உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வழங்கியிருக்கின்ற வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நீங்கள் அடிக்கடி கேட்டிருக்கலாம். ஒரு அருமையான வசனம். தாவீது சொல்லுகிறான் பாருங்கள், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராயிருக்கிறார், நான் ஒரு நாளும் குறைவு அடைய போவதில்லை. ஹல்லேலூயா. அருமையான விசுவாசத்தின் வசனம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய இயேசு கிறிஸ்து மேய்ப்பனாக இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னவர், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பான் என்று சொன்னவர். ஏன்னா அவர் கூலிக்காக அவர் நம்மை மேய்க்கவில்லை, அவர் அன்பினாலே, நாம் அவருடையவர்கள் என்பதனாலே, நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதனாலே அவர் நம்மை பாதுகாக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார், வேலி அடைக்கிறார், உங்கள் நாமத்தை உயர்த்துகிறார். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே பார்த்தீர்கள் என்றால் ஏராளமான கள்ள மேய்ப்பர்கள் உண்டு. இயேசுவை போல நான் தான் இயேசு என்று சொல்வர்கள் கூட உண்டு. நாம் எதையும் பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாம் வாசிப்போம், அதை தியானிப்போம், அதை போதிப்போம், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வோம். அவருடைய தொழுவத்தில் அல்லாத ஆடுகள் ஏராளமாக வெளியே இருக்கின்றன. அவைகளையெல்லாம் நாம் அவருடைய கிடைக்குள் அழைத்து வருவோம். இவர்தான் நல்ல மேய்ப்பன், நீ ஏமாந்து போகாதே என்று சொல்லி நம்முடைய நல்ல மேய்ப்பனை குறித்து நாம் சாட்சி சொல்லுவோம். நிச்சயமாக பரலோகம் மகிழ்ச்சி கொள்ளும், உங்கள் வாழ்வு வளமாகும். நாம் சுவைத்த சுவையை, அந்த அன்பின் சுவையை நாம் பிறருக்கு எடுத்து சொல்லுவோம். சிலுவையின் அன்பை எடுத்து சொல்லுவோம். நாமும் ரட்சிப்புக்குள் வாழ்வோம், பிறரையும் நாம் ரட்சிப்பிற்குள் வழி நடத்துவோம். இயேசுவை போல மாறுவோம். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, தாவீது சொன்னது போல நீரே எங்கள் மேய்ப்பராக இருக்கிறீர், நாங்கள் உம்முடைய ஆடுகள் ஐயா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாக்கிறீர், நீர் உணவளிக்கிறீர், நீர் இடம் கொடுக்கிறீர், நீர் விசாரிக்கிறீர், நீர் காண்கிறீர், நீர் நல்ல ஆலோசனைகளை வழங்குகிறீர் ஐயா. அதற்காக நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. என்ன பிள்ளைகளின் தேவைகளை நீங்க என்ன சந்திங்கப்பா. பிள்ளைகளுடைய கடன் பாரங்கள், நிந்தைகள், அவமானங்கள், வெட்கம் எல்லாவற்றிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து நீர் ரட்சித்து மீட்டு கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய ஆடுகளை நீர் சமாதானத்தோடு வாழ, ஆசீர்வாதமாக வாழ நீர் மனமிறங்கும்படியாக ஜெபிக்கிறார் ராஜா. இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக நீங்க மாற்றி கொடுப்பீங்க என்று விசுவாசத்தோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களுக்கு நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.